ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மலர் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் பிரியாணி பாசுமதி அரிசியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையானது பொருள் வந்து பாசுமதி அரிசி 1 கிலோ வச்சுருக்கேன், மட்டன் வந்து 1/2 கிலோ வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஆயில் 1 கப்பு, தயிர் 1 கப்பு, தாளிக்கிற பொருள் வந்து இலை, ஏலக்காய், லவங்கம், பட்டை, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கரை வச்சுக்குவோம், நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கப்பால் 1 கப்பு, 1/2 கிலோவுக்கு 1 கப்பு எண்ணெய். நல்லா எண்ணெய் காயணும். இப்போ வந்து பட்டை லவங்கம் போடுறோம், இலை போடுறோம். அடுத்தது ஆனியன் போடுறோம். அரை கிலோ மட்டனுக்கு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் அளவு. வெங்காயம் எப்பயுமே நம்ம ஜாஸ்தி போட்டால் தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் மட்டும் போட்டு இப்போ அடுத்தது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரணும் வெங்காயம். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு வரும், நல்லா கடை பிரியாணி மாதிரி. அடுத்தது இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம இப்போ வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடணும். நல்லா இந்த மாதிரி கரண்டியால் நல்லா வந்து 2 கரண்டி போட்டிருக்கேன், கொஞ்சம் இவ்வளோ போட்டிருக்கேன், அதுதான் அளவு. அடுத்தது நல்லா இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் அடியில் ஒட்டும். நம்ம வந்து லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்புறமா கிண்டணும். இது ரொம்ப நேரம் கிண்ட வேண்டியதில்லை. இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் லைட்டாக கிண்டனா போதும். அடுத்தது வந்து நம்ம வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போடணும். இது வந்து 2 தக்காளி, 4 பெரிய வெங்காயம், 2 தக்காளி போட்டிருக்கேன். அடுத்தது பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். தக்காளி நீங்கள் போட்ட உடனே இதில் கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட தேவையில்லை, சும்மா கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். அடுத்து புதினா மல்லியே போடுவோம். ஃபஸ்ட்டு புதினாவை போட்டுக்கோங்க. அடுத்தது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது புதினா நல்லா 1 பிடி அளவு புதினா போடுங்க. கொத்தமல்லியும் அதிலே போட்டுருவோம். போட்டு நல்லா கிண்டி விடுவாங்க. இது வந்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், இது டக்குன்னு வதங்கிடும் புதினா மல்லி. அடுத்து மிளகாப்பொடி போடுவோம். 2 ஸ்பூன் மிளகாப்பொடி. அடுத்து நல்லா கிண்டி விட்டுருங்க. பார்க்கவே பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்கா. அடுத்து தயிர் போட்டுருங்க. அடுத்து 1 கப் தயிர் போடணும். தயிர் போட்டுட்டு அடுத்தது மட்டன் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு அடுத்து இதிலே வந்து மட்டனை போட்டுடலாம்.
மட்டன். ஆனால் இப்போ இதை போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். மட்டன் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வந்து இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. இப்படி வதங்கினா தான் நம்ம வந்து பிரியாணியில் வந்து மட்டன் நல்லா வெந்து இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து ரைஸை பார்க்கணும். இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சாதான் சாதம் வந்து தனித்தனியாக நல்லா இருக்கும். அடுத்தது இந்த கப்பால் வந்து நான் வந்து 4 கப்பு போட்டிருக்கேன் அரிசி. நீங்கள் வந்து 4 கப்பு, ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா தான் இந்த ஊற வச்ச அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இது வந்து மொத்தம் நம்ம 6 கப்பு தண்ணி வச்சுக்கேன்னா எல்லாத்தையும் ஊற்றிடும். பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. எல்லாத்தையும் இப்போ நம்ம ரொம்ப கிண்டக்கூடாது, அரிசி உடஞ்சி போயிடும். அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். வச்சு நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியதான். கரெக்டாக ஒரு விசில் வந்த உடனே நம்ம வந்து சிம்மில் வச்சிட வேண்டியதான். சிம்மில் வச்சு 5 நிமிஷம் தான் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க பிரியாணி திறந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டும் பார்க்கலாம், சாப்பிட்டும் பார்க்கலாம். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோபோலாகும். அடுத்தது நம்ம வந்து பிரியாணிக்கு சைடிஷ் வந்து பெப்பர் சிக்கன் பண்ணியிருக்கேன். அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெங்காய பச்சடி ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்தது இப்போ சிக்கன் நம்ம பொரிக்க போகிறோம். பொரிச்சிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டு பிரியாணின்னு பார்த்துக்குவோமா? இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோபோல. போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோபோலாகும். பிரியாணி சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.